ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ரெக்கார்ட் பண்ணுற ஆடியோவிலேருந்து எப்படி பேக்ரவுண்ட் நாய்ஸை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்க ஒரு சின்ன சாம்பிள் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ரெக்கார்ட் பண்ணுற ஆடியோவிலேருந்து எப்படி பேக்ரவுண்ட் நாய்ஸை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்குது. அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னா சிம்பிள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எம்டியாக இருக்க பிளேஸை கொஞ்சம் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்டில் போயிட்டு நாய்ஸ் ரிடக்ஷன், கெட் நாய்ஸ் ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலக்ட் ஆல் கொடுத்துக்குங்க. ஃபுல் ஆடியோவும் செலக்ட் ஆனதும் திரும்பவும் எஃபெக்ட் போயிட்டு நாய்ஸ் ரிடக்ஷன், எந்த வேல்யூவும் மாற்றாமல் ஓகே கொடுத்துருங்க. பேக்ரவுண்ட் நாய்ஸ் ரிமூவ் ஆகிட்டுருக்கோம். இப்போ ப்ளே பண்ணுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம ரெக்கார்ட் பண்ணுற ஆடியோவிலேருந்து எப்படி பேக்ரவுண்ட் நாய்ஸை ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ சுத்தமாக பேக்ரவுண்ட் நாய்ஸே இல்லை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.